අන්තිම ටීම් එකේ බ්ලඩ් ඩොනේෂන් කුවන්ගෙන්ගේ දෙන්නිකොල තුනක් ආසකරනවා. அஸ்ஸலாமு அலைக்கும். தேசிய மீலாத் விழா முன்னிட்டு 42வது தேசிய மீலாத் விழா இந்த முறை நிகம்பு கிடைச்சிக்குது. மாஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் பிறந்த நாள் அது கோலாகலமாக சந்தோஷமாக ஆரம்பித்தது. இன்றைக்கி போர்த்தோட்ட ஜும்மா மஸ்ஜிதில் நாங்கள் எங்களோட விஷயங்களை தொடங்கிட்டு இது போர்த்தோட்ட அல்ஃபலா காலேஜில் பிளட் டொனேஷன் நடந்து கொண்டிருக்குது. கடைசி கட்டம் பிளட் டொனேஷனில் பிளட் டொனேஷன் முடியக்குள்ள இப்போக்கி ஒரு 75-76 நபர் மட்டும் ரத்த தானம் செஞ்சுக்கிறாங்க. மாஷா பெரிய விஷயம். ஏன்னா தேசிய மீலாத் விழாவில் மெயின் இவெண்ட் வந்து மெயின் கிராண்ட் இவெண்ட் 26ஆம் தேதி அது பிரசிடென்ட் அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி அவர்களின் தலைமையில் தான் நடக்கும் 26ஆம் தேதி. ஆனால் அதுக்கு முதல்ல இன்னையிலிருந்து 22ஆம் தேதியிலேருந்து நாங்கள் விசேஷமாக ஏற்பாடு பண்ணியுள்ள இவெண்ட்ஸ்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இது இரத்த தானம். அடுத்ததாக நாளைய தினம் ட்ரீ பிளான்டேஷன் காமச்சோட பள்ளியோட ஆர்கனைசிங்கில் அதோட 24ஆம் தேதி ஓப்பன் மஸ்ஜித் 24, 25 2 நாளும் அல் ஹிலால் ஸ்கூல் மற்றும் அல் ஃபலா ஸ்கூல் சேர்ந்து ஒரு எக்ஸிபிஷன். அதோட 26ஆம் தேதி தேசிய மீலாத் விழா. සිංහල තාලේ ரெண்டு மூணு காரணங்களை சொல்லிக்கொள்ளும். අතරේම අපි ආරාධනා කරනවා ජාතික මීලාද් විලා උත්සවයත් එක්ක සම්බන්ධ වෙන්න කියන කාරණාව. ස්තුතියි. අනිත් එක මම ඇත්තටම මේ ප්‍රෝග්‍රෑම් එක ඕගනයිස් කරපු හැමෝටම ජසාකල්ලාහ් කියන කියනවා. එයිනම් මේ වගේ ප්‍රෝග්‍රෑම් එකක් ඇත්තටම මේක හැම අවුරුද්දෙම ඕගනයිස් කරනවා. දැන් අද මේ අවුරුද්දේ අල්ෆලා ඉස්කෝලේ තමයි මේක ඕගනයිස් කරේ. ඇත්තටම බ්ලඩ් ඩොනේෂන් දෙන එකකින් මූලික අරමුණ ඇවිල්ලා එක ජීවිතයක් බේරගන්න එකේ ඒකේ මුළු සමූහයක්ම බේරගන්න පින අපිට ලැබෙනවා. ඒ නිසා මේ වගේ පිනක් ලබා ගන්න මේ ස්ථානට ඇවිල්ලා බ්ලඩ් ඩොනේට් කරපු හැමෝටම අපේ ජනතාව හැමෝටම ස්තුති කරනවා. ඒ වගේ මේ ප්‍රෝග්‍රෑම් එක ඕගනයිස් කරපු කට්ටියට ජසාකල්ලාහ් ඒගොල්ලන්ට ස්තුති කරනවා. මේ වගේ තව ඉස්සරහට ප්‍රයෝජනවත් ප්‍රෝග්‍රෑම් ඒගොල්ලන්ට ඕගනයිස් කරන්න ශක්තිය ධෛර්යය ලැබෙන්න ඕනේ කියලා ප්‍රාර්ථනා කරන ගමන් ඕගොල්ලන්ගෙන් සමුගන්නවා. මම ඇත්තට මෙතන ඔක්කොම ඒගොල්ලන් අන්තිම මොහොතේ තමයි මේක රෙකෝඩ් කරන්නේ. එතකොට හැමෝටම ජසාකල්ලාහ්. සර්, thank you.